අපට සුන්දර පාසල් කාලය எமக்கு அழகான பாடசாலை காலம் ஒன்று இருந்தது. இப்போதுள்ள சிறுவர்களுக்கு அத்தகைய அழகான பாடசாலை காலம் இல்லை என்பதை நினைக்கும் போது சற்று கவலையாக உள்ளது. அந்த அழகான நாட்களை நாம் மீளவும் கட்டி எழுப்ப வேண்டும் என நான் நினைக்கின்றேன். மறுசீரமைப்பு வேலைத்திட்டங்கள் அதிகம் காணப்படுகின்றன. தைரியமும் நம்பிக்கையும் பொறுப்பும் இருந்தால் வீழ்ச்சியடைந்த விடயங்களை நாம் கட்டி எழுப்ப முடியும். நாமும் கிடைத்தது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாம் பாடுபடுகின்றோம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கும் நாட்டு மக்களை முன்னோக்கி கொண்டு செல்ல இந்த நாட்டின் கல்வியை ஒரு சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்வோம். மாணவர்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ எந்தவித சிரமமுமின்றி நாட்டுக்காக உழைக்கும் கல்வி முறைமை ஒன்றை கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். எமக்கு பல இடையூறுகள் காணப்படுகின்றன. எந்த நல்ல விடயத்தை செய்ய ஆரம்பித்தாலும் இடையூறுகள் எனினும் நாம் அதை செய்து முடிப்போம்.